அனைவருக்கும் வணக்கம். நான் சிவக்குமார், புதுச்சேரி கவுன்சில் ஃபார் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் டெக்னிக்கல் அசிஸ்டண்டாக பணிபுரிகிறேன். நாம் இப்போது காண இருக்கும் தலைப்பு யூஸ் வாட்டர் எஃபிஷியன்ட் ஃபிக்சர்ஸ் ஃபார் டேப்ஸ், ஷவர் ஹெட்ஸ் அண்ட் டாய்லெட் ஃப்ளஷ் யூனிட்ஸ். வாட்டர் எஃபிஷியன்ட் ஃபிக்சர்ஸ் மற்றும் ஃபிட்டிங்ஸ் என்றால் என்ன? நாம் ஏன் அதை பயன்படுத்த வேண்டும்? அவ்வாறு பயன்படுத்தினால் என்ன பயன் என்று காண்போம். வாட்டர் எஃபிஷியன்ட் ஃபிக்சர்ஸ் என்றால் நாம் உபயோகப்படுத்தும் தண்ணீரின் அளவை சிறிது குறைக்க உதவும். இதனால் நாம் பயன்படுத்தும் போது தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படாமல் இதனால் தண்ணீரை சேமிக்கலாம். இந்த ஃபிக்சர்ஸை நம் பாத்ரூம், கிச்சன் மற்றும் தேவைப்படும் அனைத்து இடங்களிலும் பொருத்த வேண்டும். அதேபோல் லோ ஃப்ளோ ஷவர் ஹெட்ஸை பயன்படுத்த வேண்டும். ஏனில் இதனால் 60% வரை நாம் உபயோகப்படுத்தும் தண்ணீரை சேமிக்கலாம். இதில் நிறைய விதங்கள் உள்ளன. டப்பில் குளிக்காமல் லோ ஃப்ளோ ஷவரில் குளிக்க முயற்சி செய்யுங்கள். இந்த படம் நாம் லோ ஃப்ளோ வாட்டர் ஃபிக்சர்ஸை காண்பிக்கிறது. லோ ஃப்ளோ டாய்லெட் ஃப்ளஷ் யூனிட்டை நாம் உபயோகப்படுத்தும் போது 75% வரை தண்ணீரை சேமிக்கலாம். மேலும் ஒரு ஃப்ளஷுக்கு 4 லிட்டர் தண்ணீர் வரை குறைவாக பயன்படுத்தப்படுகிறது. லோ ஃப்ளோ ரெஸ்ட்ரிக்டரை நம் டேப்பில் மற்றும் ஷவரில் பொருத்துவதன் மூலம் நாம் குறைவாக தண்ணீரை உபயோகப்படுத்த உதவும். வாட்டர் ஃபிக்சர்ஸை பயன்படுத்தினால் பல நன்மைகள் உள்ளன. இதனால் குறைந்த தண்ணீரை உபயோகப்படுத்த உதவும். குறைந்த தண்ணீரை உபயோகப்படுத்துவதன் மூலம் மின்சாரத்தை சேமிக்கலாம். தண்ணீர் அனாவசியமாக செலவாகாமல் பார்த்து கொள்ளலாம். நாம் தண்ணீரை அளவாக பயன்படுத்தினாலே தண்ணீர் வீணாகுவதை குறைக்கலாம். இனி வரும் காலங்களில் நம் அனைவரும் ஒன்றிணைந்து பயனற்றி வாழ்வில் வளம் பெறுவோம். நன்றி.